பிரைஸ் தி லார்ட். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே தேவனை ஆராதிக்கும்படி நாம் கூடியிருக்கிறோம். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலை நிமித்தமாக நம்ம ஆன்லைனில் கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் பெரியவர். இந்த ஸ்லாக்கியம் இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் தேவன் நமக்கு இந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்துருக்கிறார். ஆகவே நாம் பயத்தோடு பக்தியோடு கர்த்தரை நாம் ஆராதிக்கலாம். இந்த சூழ்நிலைகள் சீக்கிரம் மாற நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பெரியவர். இப்பொழுதும் கர்த்தர் இந்த ஆராதனை நமக்கு ஆசீர்வதித்து பொறுப்பெடுத்து தரும்படியாக நம்ம எல்லாரும் கண்களை மூடி இருந்த இடத்துல பயத்தோடு பக்தியோடு கர்த்தருடைய முகத்தை நோக்கி நாம் பார்க்கலாம். பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். அப்பா இயேசுவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம். அன்பின் ஆவியானவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை பொழுதிலே கர்த்தர் இந்த ஆராதனை நமக்கு ஆசீர்வாதம் தரும்படி நாம் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். கொஞ்சம் நேரம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தேவன் ஆராதனையிலே மகிமையாய் இறங்கி கிரியை செய்யும்படியாய், அவருடைய மகிமை விளங்கும்படியாய், அற்புதம் விளங்கும்படியாய், அதிசயம் விளங்கும்படியாய், வல்லமை வெளிப்படும்படியாய் நம் கர்த்தரை கொஞ்சம் நேரம் ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பாடல்கள், ஆராதனைகள், கர்த்தருடைய வார்த்தைகள் அத்தனையும் தேவன் நமக்கு பொறுப்பெடுத்து நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படியாய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். Praise the Lord, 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 praise the Lord. கேட்கிற எல்லா மக்கள் மத்தியிலும் ஒரே மனது, ஒரே சிந்தை, தேவ பயம், பக்தியை கர்த்தர் உண்டு பண்ணும்படியாய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணலாம். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைத்து போட்டு தேவனுடைய மகிமை, தேவ பிரசன்னம் நாம் இருக்கிற இடத்துல இறங்கும்படியாய், தேவனுடைய வல்லமை இறங்கும்படியாய் நம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஹல்லேலூயா. பிரைஸ் தி லார்ட், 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 பிரைஸ் தி லார்ட். பிதாவாகிய தேவனை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். குமாரனாக இயேசுவை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அன்பின் ஆவியானவரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஹோ ரிதம கஷதன ஹாரி அந்தரிபியா ஹோலா துனா. ஹல்லேலூயா. நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அன்பின் பாதத்தில் வருகிறோம். இந்த காலை ஆராதனை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். தடைகள் எல்லாம் நீக்கி போடும். ஆண்டவரே, ஆராதனையிலே கர்த்தர் மகிழ்ந்து களி கூர்ந்து ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வார்த்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். ஒவ்வொரு வீடுகளிலும் உட்கார்ந்து கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும், உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும், உம்முடைய சமூகம் அங்கே இறங்கட்டும், தடைகள்லாம் நீங்கட்டும். ஒரு குட்டி பரலோகமாய் தம்முடைய பிள்ளைகள் வீட்டை மாற்றும். பெரிய நாம் மயப்படுத்தும், நாமத்தை மயப்படுத்தும். ஆண்டவரே, எந்த விதமான நெட்வொர்க் ப்ராப்ளமோ பவர் ப்ராப்ளம் வராதபடிக்கு இந்த ஆராதனை முடியும் வரை தம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், நாமத்தை மயப்படுத்தும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த அருமையான வேளையில் நாம் ஆன்லைன் மூலமாய் கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். சூழ்நிலை நிமித்தமாக அதிகமாய் ஜெபிப்போம். சீக்கிரமாய் இந்த சூழ்நிலைகளை மாற்றி நாம் முகமுகமாய் கர்த்தரை ஆராதிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆகவே அதிகமாய் ஜெபியுங்கள். இந்த ஸ்லாக்கியத்தையாவது கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறாரே, அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அநேக சபைகளில் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கூட இல்லை என்று அநேக போதகர்கள் கஷ்டப்படுறதை நம்ம பார்க்குறோம், கேட்குறோம். ஆனால் தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டியிருக்கிறார். அந்த இரக்கத்திற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். தொடர்ந்து கர்த்தரை நாம் ஆராதித்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். யாரும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருக்காதீங்க ப்ளீஸ். பயத்தோடு பக்தியோடு தேவ சபையில் எப்படி இருப்பீங்களோ அதுபோல் இருந்து கர்த்தருடைய வார்த்தை கேளுங்க. அப்ராட்லேருந்து பார்த்துட்ருக்கிற மக்கள், வெளிநாடுகளில் பார்க்குற மக்கள், பல இடங்கள்லேருந்து பார்க்குற எல்லா மக்களுக்காக நான் நன்றி சொல்கிறேன். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் நாம் ஆராதிக்க போகிறோம். நம்முடைய ஆராதனையை அருமையான தம்பி ஸ்பர்ஜன் பென் அவர்கள் நம்மை ஆராதனைக்குள்ளே நடத்துவார்கள். நன்கு கர்த்தரை ஆராதிங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். God bless you. Praise God. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆவியானவரே உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. Praising you Jesus, praise the Lord, praise the Lord. Hallelujah, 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 hallelujah. நீங்கள் இருக்கிற இடத்துல பயபக்தியோடு முழங்கால் படியிட்டு இந்த காலை வேளையிலும் நம்முடைய ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி உயர்த்துவோமா? பயபக்தியோடு நீங்கள் இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டு ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு ஸ்தோத்திரம் பண்ணி இந்த காலை வேளையில உயர்த்துவோம். ஆண்டவரே உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. துதிக்கு பாத்திரரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Praise the Lord, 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 praise the Lord. Hallelujah, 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 hallelujah. உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். முழு இருதயத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுவோம், முழு இருதயத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்மையே பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய அன்பின் ஆவியானவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம். Praising your holy name. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Hallelujah, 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 hallelujah. Praising you Jesus. Hallelujah. உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து என் இதயம் துள்ளுதையா. சேர்ந்து பாடுவோமா? உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து என் இதயம் துள்ளுதையா. கரம் பிடித்து பயபக்தியோடு உயர்த்துவோம். கரம் பிடித்து உயர்த்தி என் உள்ளம் மகிழுதையா. உம்மை உயர்த்துகிறோம். உம்மை நோக்கி பார்த்து என் இதயம் துள்ளுதையா.
உயர்த்தி உயர்த்தி என் உள்ளம் மகிழுதையா. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. துள்ளுதையா இருப்பவரே, இருப்பவரே, இருந்தவரே, இனிமேலும் வருபவரே. விசுவாசத்தோடு சொல்லுவோமா? இருப்பவரே, இருந்தவரே, இனிமேலும் வருபவரே. நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி, உமக்கு நன்றி. உம்மை உயர்த்தி உயர்த்தி பயபக்தியோடு உயர்த்துவோம் அந்த காலை வேளையில். இயேசுவே, உம்மை நோக்கி பார்த்து, உம்மை நோக்கி பார்த்து என் இதயம் துள்ளுதையா. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா. உம்மை நோக்கி பார்த்து என் இதயம் துள்ளுதையா. உம்மை நோக்கி பார்த்து, உம்மை நோக்கி பார்த்து என் உள்ளம் துள்ளுதையா. உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்த்து நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம். நீர் நல்லவராக எங்களுக்கு இருக்கிறீரே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எத்தனை பேர் ஆமென் என்று சொல்ல முடியும் இந்த காலை வேளையில்? ஹல்லேலூயா. நம்ம மேல ஒரு அளவற்ற அன்பை வைத்து நம்மை நேசிக்கின்ற ஒரு நல்ல தெய்வமாக அவர் இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் நம்முடைய அன்பின் ஆவியானவரை எத்தனை பேர் உற்சாகத்தோடு உயர்த்துறீங்க? ஹல்லேலூயா. ஏதோ நாம வீட்டில் இருக்கிறோம், ஆன்லைன் மூலமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் என்ற உணர்வு இல்லாமல் நம்மோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்ற உணர்வோடு இந்த காலை வேளையில் நம்ம ஆராதிக்க போகிறோம். ஹல்லேலூயா. அளவற்ற அன்பை நம்மேல் வைத்த தேவன் அவர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் கூட ஸ்தோத்திரம் பண்ணி உயர்த்தோம். ஆண்டவரே, என் மேல் அளவற்ற அன்பை வைத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னுடைய அடைக்கலமாய் இருக்கிறவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை உயர்த்துவே, உம்மை மகிமைப்படுத்துவே, உம்மை வாழ்த்துவேன் ஆண்டவரே. அவர் நல்லவர். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க இந்த காலை வேளையில? நம்முடைய ஆண்டவரை நாம் உயர்த்தும் பொழுது அவர் நம்மை உயர்த்த அவர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய அடைக்கலமான தேவன் அவர். ஆமென். சேர்ந்து பாடுவோம். அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே ஆக மகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளே
காலை வேளை கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால் நிறைப்பவரே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால் நிறைப்பவரே. மாசில்லாத நேசரே, மகிமை பிரதாபா, மாசற்றவும் பாதம் பற்றிடுவேனே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே ஆக மகிழ்ந்தேன். கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. எவைகளே சுத்தரே உன் செயல்கள் மகத்துவமானதே. சேர்ந்து பாடுவோம். நித்தியரே உன் நியாயங்கள் என்றும் நிற்குமே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே ஆக மகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே என்னை என்று போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே. என்னை என்று போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே. நடக்கும் வழிதனை காட்டுபவரே, நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொள்ளுதே. சூழ்ந்து கொள்ளுதே. அடைக்கலமே உற்சாகத்தோடு கரங்களை தட்டி பாடுவோம். நேயாக மகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. நடத்தும் கர்த்தர் நீரல்லோ, கூப்பிட்ட என்னை குணமாக்கி நீரல்லோ. குழியில் விழாதபடி காத்து கொண்டீரே, அழுகை களிப்பாக மாற்றிடுவீரே. குழியில் விழாதபடி காத்து கொண்டீரே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே ஆக மகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே
நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. இந்த காலை வேளையில் எத்தனை பேர் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவரை ஆராதிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன் என்று சொல்ல முடியும்? ஆமேன். அவர் நல்லவர், அவர் நமக்கு அடைக்கலமானவர். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற துன்பங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் இவைகளை எளிதாக நம்மை தாண்ட அவர் உதவி செய்திருக்கிறார். அவர் நல்லவர், இன்னும் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஆமென். அவர் தான் நமக்கு எல்லாம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. அவர் தான் எனக்கு எல்லாம் சொல்றவங்க மாத்திரம் நீங்கள் இருக்கிற இடத்துல முழங்கால் படிட்டு இரு கரங்களை கூப்பி பயபக்தியோடு, ஆண்டவரே எனக்கு எல்லாவற்றுமாயிருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, நீரே எல்லாம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துவேன் ஆண்டவரே. ஓ, எனக்கு எல்லாம் என்னுடைய இயேசு தான். அவர் தான் என்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளை தருகிற ஆண்டவர். அவர் தான் என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை தருகிற ஆண்டவர். அவர் தான் என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியை தருகிற ஆண்டவர். அவர் தான் எனக்கு எல்லாம். எத்தனை பேர் சொல்ல முடியாத காலை வேலை? ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறவரே, உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவே, எல்லாம் என் இயேசுவே, எல்லாம் அவரே, சிறிதும் பெரிதாகினும் எல்லாம் அவரே, புதிதாக என் ஜீவியம் மாற்றுகின்றார். எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே. எத்தனை பேர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த காலை வேளையில சொல்ல முடியும்? அவர் தான் எனக்கு எல்லாவற்றுமா இருக்கிறார். அவர் எனக்கு போதுமானவர். அவர் இருந்தா எனக்கு போதும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. உயர்த்துவோமா? Praise Him. எல்லாம் என் இயேசுவே, எல்லாம் அவரே, சிறிதும் பெரிதாகினும் எல்லாம் அவரே, புதிதாக என் ஜீவியம் மாற்றுகின்றார். எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே. இது ஒரு எளிதான பல்லவிதான். தெரிந்தவங்க என்னோடு கூட சேர்ந்து பாட போறீங்க. எப்படி நம்ம பாட போறோம் தான்? விசுவாசத்தோடு. எனக்கு எல்லாம் என்னுடைய ஆண்டவர் தான். எத்தனை பேர் விசுவாசத்தில் நிறைஞ்சிருக்கிறீங்க இந்த காலை வேளையில? ஹல்லேலூயா. எனக்கு தான் அவர் எல்லாமே. அவர் தான் எனக்கு. எத்தனை பேர் சொல்ல முடியும் தைரியமா? ஹல்லேலூயா. சேர்ந்து பாடுவோமா? எல்லாம் என் இயேசுவே, எல்லாம் அவரே, சிறிதும் பெரிதாகினும் எல்லாம் அவரே, புதிதாக என் ஜீவியம் மாற்றுகின்றார். எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே. எல்லாம் என் இயேசுவே, எல்லாம் அவரே,
everything, both great and small. He makes my life complete, makes everything new. He is my everything. Now how about you? எல்லாம் இயேசுவே, எல்லாம் என் இயேசுவே, எல்லாம் அவரே. சிறிதும் பெரிதாகினும் எல்லாம் அவரே. புதிதாயின் ஜீவியம் மாற்றுகின்றார். எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே. பாடுவோமா? எனக்கெல்லாம் இயேசுவே. உன்னை நாம் அறிக்கை செய்து பாடுவோம். சிறிதும் பெரிதாகினும் எல்லாம் அவரே. புதிதாயின் ஜீவியம் மாற்றுகின்றார். எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே. He is my everything. He is my all. He is my everything, both great and small. He makes my life complete, makes everything new. He is my everything. Now how about you? He is my everything. கரங்களை அசைத்து பாடுவோமா? உங்க வீட்டுல கரங்களை அசைத்து பாடுங்க. ஆண்டவரை உயர்த்தி. Everything, both great and small. He makes my life complete, makes everything new. He is my everything. Now how about you? He is my everything. Now how about you? நீரே எனக்கு எல்லாமா இருக்கிறீர் ஆண்டவரே. நீரே எனக்கு எல்லாவற்றுமா இருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனை பேர் சொல்ல முடியும்? பயபக்தியோடு ஸ்தோத்திரம் பண்ணி நன்றிகளை தெரிவிப்போமா? ஸ்தோத்திரத்தோடு நன்றிகளை தெரிவிப்போம். நீரே எனக்கு எல்லாமா இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நான் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நம்புகிறேன் ஆண்டவரே. உம்மை உயர்த்துவே. என்னுடைய தேவனாகிய கர்த்தர் இரக்கம் உள்ள தேவனாக இருக்கிறார். அதனால் அவர் நம்மை கைவிட மாட்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நம்மை அழிக்கவும் மாட்டார் அவர். ஆமென். நம்மை கைவிடவும் மாட்டார், நம்மை அழிக்கவும் மாட்டார். அவ்வளவு ஒரு சிறந்த தேவனாக இருக்கிறார். நம்முடைய பாவங்கள், குற்றங்கள் இவைகளை கண்டும் அளவற்ற அன்பை நம்மேல் வைத்து நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆண்டவரை தான் நம்ம ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். எத்தனை பேருக்கு அந்த உணர்வு இருக்குது? ஹல்லேலூயா. அதனால தான் நம்முடைய ஆண்டவரை எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நம்ம நம்ப வேண்டும். ஆமென். எத்தனை பேர் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நம்புறீங்க இந்த காலை வேளையில்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே உங்களை எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம நான் நம்புறேன் ஆண்டவரே. எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நான் நம்புகிறேன் ஆண்டவரே. நீரே எனக்கு எல்லாமா இருக்கிறேன். நீர் எனக்கு போதும் ஆண்டவரே. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகழிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. எத்தனை பேர் இந்த காலை வேளையில கேட்க போறீங்க? பயபக்தியோடு முழங்கால் பண்ணிட்டு கேட்போமா? உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. கரங்களை தட்டி பாடுவோம். நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கை
புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. 100க்கு 100 உம்மையை நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையை நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி பாடுவோமா? என் நம்பிக்கையே உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்க. ஆண்டவரத்துல கேட்போமா இந்த காலை வேளையில? ஆண்டவரே நான் உம்மையே நம்பி இருக்கிறேன், ஆண்டவரே செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. 100க்கு 100 உம்மையை நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையை நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. விசுவாசத்தோடு கேட்போமா? ஆண்டவரே நான் உம்மையே நம்பியிருக்கேன், எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. ஆண்டவரத்தை கேட்போமா? ஆண்டவரே நான் உம்மைதான் நம்பியிருக்கிறேன், ஆண்டவரே உம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. எத்தனை பேர் விசுவாசத்தோடு இந்த காலை வேளையில கேட்கிறீங்க? உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. மனிதர்கள் முன்பதாக நான் தலை குனிந்து போகாம என்னை வச்சிடுங்க ஆண்டவரே. அவர்கள் மத்தியிலே ஆண்டவரே ஒரு அதிசயத்தை உண்டாகுங்க ஆண்டவரே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னை விட்டு நீர் பின் தங்கிடாதீங்க ஆண்டவரே. எங்களை தேற்றுகின்ற தேவனே உம்மை உயர்த்துகிறோம். என் நம்பிக்கைக்குரிய தேவன், அவர் என்னை தேற்ற நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
கூப்பி பயபக்தியோடு. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே, இயேசையா நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே, இயேசையா நீர் போதும் என் வாழ்விலே. என்னை தேற்றுகின்ற ஆண்டவர் எனக்கு போதும் எத்தனை பேர் சொல்ல முடியும்? என்னை தேற்றுகின்ற ஆண்டவர் எனக்கு போதும் எத்தனை பேர் சொல்ல முடியும்? அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே, என் இயேசையா நீர் போதும், நீங்க போதும் இயேசுவே. என் இயேசையா நீர் போதும். மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல என்னை காப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே, இயேசையா நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே, என் இயேசையா நீர் போதும். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. பாடுவோம். தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து
என்னுடைய வாழ்க்கைக்கு நீங்க போதும், நீர் போதும் என் வாழ்விலே. என் இயேசையா நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றே, தந்தை போல ஆற்றே, தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. தாய் போல தேற்றே, தந்தை போல ஆற்றே, தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லை ஆண்டவரே. உம்மை போல யாருமில்லை. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே. உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் இயேசுவே. நீங்க போதும் ஆண்டவரே. நீர் போதும் என் வாழ்விலே. என் இயேசையா நீர் போதும் என் வாழ்விலே. என் இயேசையா நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, என் இயேசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே. அரவணைக்க யாரும் இல்லையே. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே. உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே. என் இயேசையா நீர் போதும். இந்த நாவலை அறிக்கை செய்து சொல்லுவோம். நீர் போதும் என் வாழ்விலே. என் இயேசையா நீர் போதும் என் வாழ்விலே. நீங்க போதும் ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கைக்கு நீங்க போதும் ஆண்டவரே. நீங்க போதும் ஆண்டவரே. என் நம்பிக்கைக்குரிய தேற்றவாளனே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க போதும் ஆவியானவரே. இயேசுவே. நம்முடைய ஆண்டவர் நல்லவர். அவருடைய பிரசனம் நிறைந்திருக்கிற இந்த நேரத்தில் நம்முடைய தேவைகளுக்காக நாம் ஜெபிப்போம். நிச்சயமாக நம்முடைய ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்க அவர் நல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு இந்த வேளையில் நாம் ஜெபிப்போம். Praise the Lord. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஆண்டவரே, தொடர்ந்து எங்களோட ஆளுகை செய்யுங்க. மீதியான காரியங்களை நீரே பொறுப்பெடுத்து நடத்தும். ஆசீர்வதியும். விசேஷமாய் ஆண்டவரே, உடைய வார்த்தை கொண்டு நீர் எங்களோடு இன்றைக்கு பேசும். பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். நல்ல ஆராதனையை நாம் ஸ்தோத்திரம் ஆராதித்திருக்கிறோம்.
உண்மையாகவே ஆராதனுடைய மகிமை, ஆராதனுடைய பிரசன்னம், ஆராதனுடைய எல்லா ஆசீர்வாதமும் இன்றைக்கு நம்முடைய வீடுகளை நிரப்பும். நீங்கள் கர்த்தரை ஆராதித்திருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை மாறி மாறி வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகத்தில் 30ஆம் சங்கீதத்தை அவனமாய் வாசிப்போம். நான் ஒரு வசனமாக, நீங்கள் ஒரு வசனமாக மாறி மாறி நாம் வாசிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 30ஆம் சங்கீதம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ்வட்டாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடினால் நான் உம்மை போற்றுவேன். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோட காத்தீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தை நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும். நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கினவனானேன். நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் என்ன லாபம் உண்டு? புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ? கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி, கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சின்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து படிக்கலாமா? என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். ஹல்லேலூயா, என்றென்றைக்கும் துதிப்பேன். ஆமென். தேவனுடைய வார்த்தை காண பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சபையின் அறிக்கை வாசிக்கிறேன், நீங்கள் கவனமாய் கேட்கபடி அன்போடு தாழ்மையோடு மிகுந்த பட்சத்தோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாட்களிலே நமக்கு லாக்டவுனாக இருப்பதனாலே ஆன்லைனில் தான் எல்லா நிகழ்ச்சியும் நடக்கிறது. ஆகவே யாரும் மிஸ் பண்ணாமல் கொஞ்சம் நீங்கள் அதை கவனியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அது நம்முடைய ஆத்மாவுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த வாரம் ஆராதனை நமக்கு புதன்கிழமை காலை. லிசன், கவனிக்கணும், கொஞ்சம் கவனிங்க. புதன்கிழமை காலை சரியாக 6 மணிக்கு, காலை 6 மணிக்கு நடைபெறும். 2 ஆராதனை ஒன்று சேர்ந்து நடைபெறும். 6லிருந்து 8 வரை அந்த ஆராதனை நடைபெறும். ஆகவே எல்லாரும் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் தேவ சபைக்கு வந்து கர்த்தரை ஆராதிக்க கூடுவோம். ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம் நினைக்காதீங்க. ஆன்லைனில் பார்க்க வேண்டிய நேரத்தில் ஆன்லைனில் பாருங்கள். மற்றபடி நாம் தேவ சபையில் எப்பொழுது கூட நேரம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் கூடி கர்த்தரை ஆராதிப்போம். கொடிதான காலத்தில் இருக்கிறோம். கர்த்தர் வரப்போகிறார். இதுக்கு எந்த மாற்றமும் இல்லை. கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்குது. ஸோ நாம் ஆயத்தப்படுவோம். நம்முடைய குடும்பத்தை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் சொன்ன எல்லா வார்த்தைகளும் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. 24 மத்தேயுவில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் அத்தனையும் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் அநேக காரியங்களை கேள்விப்படும் போது இருதயத்தில் ஒரே ஒரு எண்ணம் உண்டாகிறது, கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். இந்த அழிவுக்கு பாதுகாக்கப்பட நாம் அதிகமாக ஜெபிப்போம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து கர்த்தரை ஆராதிப்போம். ஆகவே புதன்கிழமை காலை 6லிருந்து 8 வரை தேவனுடைய ஆராதனை நடைபெறும். 2 ஆராதனை ஒன்றாக நடைபெறும். தயவு செய்து எல்லாரும் அதில் கலந்து கொள்ளுங்கள். அதே போல் புதன்கிழமை மாலை சரியாக 6 மணிக்கு ஏகாட்டூர் திருச்சபையின் மக்கள் கவனிக்கணும். புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை நடந்தது, பிறகு வியாழக்கிழமை ஆச்சு. இப்போது அன்றைக்கு லீவாக இருப்பதுனாலே 26th ரிபப்ளிக் டேவாக இருப்பதுனாலே அன்றைக்கு நமக்கு ஸ்தோத்திரம் மாலை சரியாக 6 மணிக்கு சரியாக ஆரம்பித்து 8 மணிக்கு முடிக்க போகிறோம். ஸோ எல்லோரும் அதில் நீங்கள் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம் ஆன்லைனில் நடைபெறும். நீங்கள் கவனியுங்கள், ஜெபியுங்கள். இனி ஏதாவது மாற்றம் இருந்தால் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் செய்திகளை நான் அனுப்புகிறேன். கர்த்தர் பெரியவர். தொடர்ந்து ஜெபிப்போம். தொடர்ந்து கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். தேசத்துக்காய் ஜெபியுங்கள். இந்த வியாதி சீக்கிரம் நீங்கி போக ஜெபியுங்கள். தேச தலைவர்களுக்காய் ஜெபியுங்கள். தேசத்தில் நடக்கிற கொடூரமான காரியங்களை கர்த்தர் மாற்றும்படி ஜெபியுங்கள். தேசத்தின் செழிப்புக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் பெரியவர். கர்த்தர் பெரிய காரியம் செய்யட்டும். தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார்.
இப்பொழுது நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போவோம். நாம் எல்லாரும் கண்களை மூடி கர்த்தருடைய வார்த்தைக்கு ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அன்பின் பாதத்தில் நாங்கள் வருகிறோம். ஆண்டவரை, இவ்வளவு நேரம் பாடி துதித்து கர்த்தரை ஆராதிக்க தேவன் பாராட்டின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காய் வருகிறோம். உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு அனுப்பி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்தி ஆறுதல் படுத்தி ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுடைய தேவையெல்லாம் சந்தித்து கண்ணீரெல்லாம் துடைத்து ஆண்டவர் வேதனைகள் துன்பங்கள் எல்லாம் மாற்றி நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை அவனமாய் பிள்ளைகளை ஆற்றி தேற்ற வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய மக்கள் சுவாமி, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த செய்தி ஆசீர்வதியும், பேசுகிற என்னை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், கேட்கிற மக்களுக்கு புரிந்து கொள்ள உதவி செய்யும், தடைகளை நீக்கி போடும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு சுருக்கமாக ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆதாரமாக ஆதியாகமத்தின் புத்தகத்திலே 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 16:14. ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய்ரோய் எனப்பட்டது. அது காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவிலே இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த சம்பவம் நமக்கு தெரியும். இது ஆகார் அந்த துறவுக்கு பெயர் வைக்கிறார், லகாய்ரோய் என்கின்ற ஒரு பெயர். இந்த பெயருக்கு என்ன அர்த்தம் என்னென்றால், என்னை காண்பவரை இவ்விடத்தில் நான் கண்டேன். 13ஆம் வசனத்தில் போட்டிருக்கு, என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். ஆகையால் அந்த துறவுக்கு லகாய்ரோய் எனப்பட்டது என்று பார்க்கிறோம். நமக்கு இந்த சம்பவம்லாம் தெரியும். 7ஆம் வசனத்தில் இருந்து 6ஆம் வசனத்தில் படித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஆகார் ஆபிரகாம் வீட்டில் இருக்கிறா. ஆபிரகாம் சாராள் அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற நேரத்தில் ஆகாரை சாராள் மிக கடினமாய் நடத்தினான் என்று பார்க்கிறோம். அப்போது அந்த கடினத்தின் நிமித்தம், வேதனை நிமித்தம், துன்பத்தின் நிமித்தம், கஷ்டத்தின் நிமித்தம் அவள் வீட்டை விட்டு வெளியே போகிறாள். வீட்டை விட்டு வெளியே போகும்போது கர்த்தருடைய தூதன் அங்கே சந்திக்கிறார். 7ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகி ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய்? எங்கேருந்தம்மா வர, என்ன விஷயம், எங்கே போயிட்டுருக்கிற இப்போது அப்படின்னு விசாரிக்க ஆரம்பித்தார். அப்போது விசாரிச்சு சொல்கிறார், நான் என் நாச்சாராக சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றார். அப்போது கர்த்தருடைய தூதனானவர், தப்புமா, அப்படிலாம் செய்யாத, நீ உன் நாச்சாரனுக்கு திரும்பி போய் அவன் கையின் கீழே அடங்கிடு. எனக்கு தெரியுது நீ படுற கஷ்டம், வேதனை, துன்பம்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நீ இப்போ ஓடாத, உன்னை நான் ஆசீர்வதிக்க போகிறேன், உன்னை ஆசீர்வதிக்க வர நீ அங்கேயே அடங்கிருமா, உன் நாச்சார் இடத்துல அடங்கிரு, அங்கேயே இரு, உன் வேதனைலாம் எனக்கு தெரியுமா, நீ இரு, அமைதலாக இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறார் பாருங்களேன். பின்னும் கர்த்தர் தூதனை அவனை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் என்ன பண்ணுவேன், பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ண முடியாததாக இருக்கும் என்றார். ஆசீர்வதிக்கிறேன், போ, நீ எங்கே போகிற எனக்கு தெரியும், வேண்டாம், போய் ஆபிரகாம் வீட்டில் சாராள் வீட்டில் அடங்கிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை யாரும் எண்ண முடியாது, அவ்வளோ பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அங்கே ப்ளஸ் பண்ணுறேன். இப்போ இந்த பிளஸ்ஸிங்கெல்லாம் பார்த்த உடனே இந்த அம்மா சொல்லுது, ஐயோயோ, என்னை கண்டவரை, என் வேதனையை கண்டவரை, என்னை காண்பவரை நான் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். அப்போ லகாய்ரோய் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் காண்கின்ற தேவன். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் காண்கின்ற தேவனாய், நடத்துகின்ற தேவனாய், ஆசீர்வதிக்கிற தேவனாய், அரவணைக்கிற தேவனாய், போஷிக்கிற தேவனாய், ஆறுதல் கொடுக்கிற தேவனாய், அவர் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றது போல நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இங்கே ஆகாரின் கண்ணீரை கண்ட தெய்வம் இன்றைக்கு நம்முடைய கண்ணீரையும் காண்கிற தெய்வமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் கண்டு ஆசீர்வதிக்க போகிறார்
என்ற ஒரு சிறு செய்தி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அன்றைக்கு ஆகாரை கண்டு ஆசீர்வதித்தது போல இன்றைக்கு உங்களையும் கண்டு உங்களையும் பார்த்து தேவன் ஆசீர்வதிக்கப் போகிறார். வருஷத்தின் ஆரம்பத்திலிருந்து துவக்கத்திலிருந்து முடிவு மட்டும் கர்த்தருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் பூமி முழுவதும் உலாவி கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் நம்மை காண்கின்ற தெய்வமாக இருக்கிறார். எதையெல்லாம் காண்கிறார் என்கின்ற ஒரு காரியத்தை மட்டும் உங்கள் மத்தியிலே சுருக்கமாய் சொல்லி நான் முடிக்கப் போகிறேன். யாத்ராமத்தின் புத்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் படித்து பார்க்கும் பொழுது கர்த்தர் சொல்கிறார் மோசேயை பார்த்து, எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்த்து ஆலோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். எதை பார்க்கிறார் தெரியுமா ஆண்டவர்? உபத்திரவத்தை, வேதனையை, துன்பத்தை காண்கின்ற தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் காண்கிறார் தெரியுமா? நம்முடைய வேதனை எல்லாம். நம்முடைய வேதனை யாரும் பார்க்க மாட்டான், பார்த்துடுங்க. நம்முடைய உபத்திரம் யாரும் தெரியாது. நம்ம சிக்கா இருக்கிறோன்னா யாரும் அது அப்படிங்களா அப்படின்னு போயிடுவான். நம்முடைய வேதனைகள், நம்ம துன்பங்கள், நம்ம கஷ்டங்கள், நம்ம படபாரங்கள், நம்முடைய கண்ணீர், இது மனிதனுக்கு புரியாதுங்க. அவன் பார்க்கவும் மாட்டான், பார்த்தாலும் கண்டுகொள்ளாமல் போவான். ஆனால் ஒரே ஒருவர் இருக்கிறார், உன் உபத்திரவத்தை கண்டு, உன் வேதனையை கண்டு, உன் துன்பத்தை கண்டு, உன் பிரச்சனைகளை கண்டு, உன் கஷ்டத்தை கண்டு, உன் வறுமையை கண்டு, உன் கடனை கண்டு அப்படியே விட்டுட்டு போகிறவர் அல்ல. என்ன பண்ணுறதுப்பா, உலகத்தில் பிறந்துட்டா எல்லாம் இருக்கும் தான் செய்யும், அது என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி ஓடு அப்படின்னு சொல்கிறவர் இல்லை. உன் உபத்திரவத்தை கண்டு அங்கே அதிலிருந்து விடுவிக்கிற தெய்வமாக இருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். வசனத்தை படிக்கலாம். 2 ராஜாக்களின் புத்தகத்தில் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலிருந்து நாம் படிக்கும்போது, இஸ்ரவேலின் உபத்திரவம் மிகவும் கொடியது என்றும் அடைபட்டவனும் இல்லை, விடுபட்டவனும் இல்லை, இஸ்ரவேலுக்கு ஒத்தாசை செய்கிறவனும் இல்லை என்று கர்த்தர் பார்த்து, ஹெல்ப் பண்ணுறது யாரும் இல்லை. இஸ்ரவேலின் உபத்திரவம் ரொம்ப இருக்கான். 26ஆம் வசனத்தில் ரொம்ப அழகாக போட்டிருக்கு. இஸ்ரவேலில் உபத்திரவம் மிகவும் கொடியதாக இருக்கிறது, வேதனை அதிகமாக இருக்கிறது, கஷ்டம் அதிகமாக இருக்கிறது, விடுவிப்பதற்கு யாருமே இல்லை, ஒத்தாசை செய்வதற்கு யாருமே இல்லை என்பதை கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் பார்த்து என்ன பண்ணுறாரு தெரியுங்களா? 27ஆம் வசனத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலின் பேரை வானத்தின் கீழிருந்து குலைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லாமல், அவங்கள நாசம் பண்ணிடுவேன்னு சொல்லாமல், அவங்கள அழிச்சிருவேன்னு சொல்லாமல், ஆக்சுவலி இந்த பிரச்சனையை அவங்க செய்த பாவத்தினால் ஏற்பட்டது. ஆனால் நம்ம ஆண்டவர் பாருங்க, அவங்க மேலே இரக்கம் பாராட்டி, அவங்கள உபத்திரவம் பெருசு என்று பார்த்து, அவங்கள ஒடுக்கம் பெரிது என்று பார்த்து, அவங்களுக்கு ஒத்தாசை செய்ய யாருமே இல்லை என்பதை அறிந்து, இந்த மக்களுடைய பேர் அழிஞ்சு போயிடக்கூடாது என்பதற்காக சோத்ராம் யாரை கொண்டு ரட்சிக்கிறாராம்? யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாமின் கையால் அவளை ரட்சித்தாராம். ஒரு ரட்சகர் அவருடைய உபத்திரவத்திலிருந்து, அவர் ஒடுக்கத்திலிருந்து, துன்பத்திலிருந்து நீக்கும்படி ஒரு ரட்சகனை எழுப்பினார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய ரட்சகர் ஒருவர் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இதோ மரித்தேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னவர். அவர் ஆதி மந்தமாய் இருக்கிறார், அல்பா ஒமேகாவாய் இருக்கிறார், இருக்கிறவராகவே இருக்கிறேன் திருவுளம் பற்றின தேவன், இல்லாதவில்லை இருக்கிறதை போல் அழைக்கிற தேவன். அவர் இன்றைக்கு உன் உபத்திரவத்தை கண்டு, உன் ஒடுக்கத்தை கண்டு, உங்கள் துன்பத்தை கண்டு, உங்கள் பிரச்சனையை கண்டு, உங்கள் வறுமையை கண்டு விடுவிக்கிறவன் ஒருவனும் இல்லை, உதவி செய்கிற ஒருவனும் இல்லை, தூக்கிவிட ஒருவனும் இல்லை, தைரியப்படுத்த ஒருவனும் இல்லை. இந்த நேரத்தில் தான் கர்த்தர் உன்னை பார்க்கிறார், உன் வேதனையை பார்க்கிறார், உன் துன்பத்தை பார்க்கிறார், உன் கஷ்டத்தை பார்த்து உன்னை ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். நான் தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், யாரெல்லாம் இந்த நாட்களில் உபத்திரவத்தில், வேதனையில், கொடிய பாவத்தில், கஷ்டத்தில், துன்பத்தில், போராட்டத்தில், கலக்கத்தில், பயத்தில் இருக்கிறீர்களோ, அவர்கள் எல்லாருக்கும் என் தேவன் ஒருவர் இருக்கிறார். இன்றைக்கு அவர் உங்களை ரட்சிக்கிற நாயகனாக, தெய்வமாக, இயேசுவாக, பரிசுத்த ஆவியானவராக இன்றைக்கு உங்களை தூக்கி எடுத்து உங்கள் தலையை உயர்த்த அவர் அழகுள்ளவராக இருக்கிறார். நல்ல தேவன், உன் உபத்திரவத்தை பார்க்கிறவர். சோத்ரா. யோபின் உபத்திரவத்தை கர்த்தர் பார்த்தார். நீங்கள் யோபின் புத்தகத்தில்
30ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை படித்து பார்க்கும்போது, இப்பொழுது என் ஆத்துமா என்னில் முறிந்து போயிற்று, உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்து கொண்டது. ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அவன் புலம்புறான் 7ஆம் வசனத்தில், என் உபத்திரவத்தில் ஆண்டவர் கூட ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாருன்றான். செடிகளுக்குள்ளிருந்து கதறி காஞ்சலின் கீழ் ஒதுங்கினார்கள். அப்புறம் அடுத்த வசனத்தை படித்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வசனத்தில், அவர்கள் மூடரின் மக்களுக்கு நீசரின் பிள்ளைகளும் துரத்துணருமாய் இருந்தார்கள். அப்புறம் அது பின்னாடியே படிச்சிங்கன்னா, ஆனாலும் இப்போது நான் அவர்களுக்கு பாட்டும் பழமொழியுமானேன், என்னை விடுவிக்க ஒருவரும் இல்லை, கர்த்தர் கூட கண்டுக்கலன்னு சொல்லி அழுகுறான் பாருங்க. ஆனால் கர்த்தர் கண்டுக்காமட்டில்ல, நேரம் வரும்போது கர்த்தர் அவனை தூக்கி எடுத்து இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு தைரியமாய் சொல்கிறேன், உன் உபத்திரவத்திலே கர்த்தர் உன்னை தூக்கி எடுப்பார். உன் உபத்திரவத்தை கர்த்தர் பார்த்து உன்னை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்வான், 31ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை நாம் படித்து பார்க்கும்பொழுது அங்கே சங்கீதக்காரன் சொல்வான், சோத்ராம், நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்துமா வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நம்முடைய ஆண்டவர் உபத்திரவத்தை பார்க்கிறவர், உன் வியாகுலங்களை பார்க்கிறவர், உன் இடுக்கண்களை பார்க்கிறவர், உன் பிரச்சனைகளை பார்க்கிறவர். சோத்ரம். ஆமான் யூத ஜனங்களுக்கு பயங்கரமான உபத்திரவத்தையும் வேதனையும் ஏற்படுத்தினான். ஆனால் கர்த்தர் அதை கண்டு அங்கே இருந்து விடுவித்தார். சோத்ரம். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் உபத்திரவங்கள், வேதனைகள், துன்பங்கள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் உங்களை கண்டு உங்களை விடுவிக்க அவர் நல்ல தெய்வமாக இருக்கிறார். ஒரு ராஜாவிடத்தில் ஒரு மனிதன் அடிமையாய் வேலை செய்து கொண்டிருந்தான். அவர் ரொம்ப கஷ்டப்படுத்தினார், துன்புறுத்துவாரான் அந்த பையனை. அடிமையாய் கடந்த பையன், அதுவும் அவன் ஒரு வித்தியாசமான அடிமையாய் கடந்தான். சோத்திரம். அவன் குடும்பத்திலே, அதாவது அந்த ராஜாவிடத்திலே ஒருவன் கடன் பெற்றிருந்தான். கடனுக்காக உங்கள் குடும்பத்தில் உன் மூத்த மகளை நான் அடிமையாய் கொண்டு போகிறேன்னு கேட்டான் அந்த ராஜா. அதுக்கு அந்த சின்ன பையன் சொன்னானா, இல்லை எங்கள் அக்காவை கொண்டு போக வேண்டாம், என்ன கொண்டு போங்க, நான் அடிமையாக இருக்கேன்னொடனே இந்த ராஜா கோவம் வந்துருச்சு. ஏன்னா அக்காவை கேட்டால் இவன் வரேன்றானு சொல்லி இந்த பையனை கடுமையாய் வேலை வாங்கினார்கள், உபத்திரப்படுத்தினார்களாம். ஏதோ ஒரு தவறு செய்த போது அவனை சோத்திரம் அவனை ஒரு மரத்தில் கட்டி போட்டு கீழே நெருப்பை கொளுத்தினார்களாம், பயங்கரமான கஷ்டப்படுத்துவார்களாம். ஒரு முறை அவனை மரத்தில் கட்டி போட்டு அவன் அதாவது தலை முழுவதும் உடல் முழுவதும் வெள்ளை பாகை ஊற்றி விட்டார்களாம். எறும்புகள், காட்டெரும்புகள் வந்து அவனை கடிக்க ஆரம்பித்ததாம். அப்போதான் கதறி எழுதானா ஒரு வார்த்தை, இந்த பூமியிலே என்னை விடுவிக்க ஒரு தெய்வம் இருக்கிறாரா? இந்த பயங்கரமான வேதனையில் என்னை விடுவிக்க ஒரு தெய்வம் இருக்கிறாரா? அந்த தெய்வம் இருந்தால் எனக்கு உதவி செய்யட்டுமேன்னு சொல்லி கதறி அழுதானாம் பாருங்க. அந்த கதறி அழுத நேரத்தில் அவன் மேலே, அவன் கட்டப்பட்ட அந்த இடத்துல ஒரு நல்ல வெளிச்சம், பயங்கரமான வெளிச்சம் அவன் மேல் உதித்து ஒரு சத்தம் கேட்டதாம். குரு எழுந்து ஓடு, குரு எழுந்து ஓடு என்ற ஒரு சத்தம் கேட்டதாம். அந்த சத்தம் கேட்ட உடனே கட்டப்பட்ட கட்டுகள்லாம் அறுக்கப்பட்டு அவன் இப்போ எழுந்து ஓட ஆரம்பிக்கிறான். வேதனையோடு ஓடுகிறான், இரவெல்லாம் ஓடுகிறான், காடுகள் மத்தியில் ஓடி தன் உயிரை எப்படியாவது தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று ஓடினான். ஓடி ஓடி களைத்து போய் ஒரு இடத்துல மயங்கி விழுந்தான். அது காலை நேரம், வெயில் உதிக்கிற நேரம். அந்த காட்டுக்குள்ளே ஒரு விறகு வெட்டி வந்தான். இந்த பையனை பார்த்தோன்னே அவனுக்கு ஆச்சரியமாயிடுச்சு, இந்த காட்டுக்குள்ளே இவன் எப்படி வந்தான், இவனுக்கு எப்படி வழி தெரியும், இது யாருமே வர முடியாத ஒரு இடமாச்சே, எப்படி வந்தான்னு சொல்லி அங்கே இருக்கிற தண்ணியை எடுத்து அவன் மேலே ஊற்றி அந்த வெள்ளைப்பாகெல்லாம் கழுவி, யாருப்பா நீ, எதுக்கு இங்கே வந்த, எப்படி நீ இந்த இடத்துல வந்தேன்னு கேட்கும்போது அவனுடைய நடந்த சம்பவம்லாம் சொன்னான். ஒரு வெளிச்சம் என் மேல் உதித்தது, அந்த வெளிச்சத்திலும் சத்தம் கேட்டது, என் கட்டுகள் அறுக்கப்பட்டது, நான் ஓடி வந்தேன், இங்கே விழுந்து கிடக்கிறேன் என்று நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்லும்போது அந்த விறகு வெட்டி சொன்னானாம், அவர் வேறு யாரும் இல்லைப்பா, அவர்தான் உலக ரட்சகர் இயேசு, அவர் ஒளியாக இருக்கிறார், அவர்தான் உன்னை காப்பாற்றியிருக்கிறான்னு சொன்ன உடனே அன்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுக்கு தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஒரு பெரிய ஊழியக்காரனாய் மாறினார் என்று ஒரு சரித்திர புத்தகம் அழகாய் விளக்குகிறது. இயேசுவை யாரென்றே அறியாத ஒரு மனிதன் உலகத்திலே என்னை விடுவிக்க ஒரு தெய்வம் இருப்பாரானால் அவர் என்னை விடுவிக்கட்டும் என்று சொல்லும்போது ஒரு இயேசு வந்து அவனை விடுவித்து அவனுடைய உபத்திரவத்தை மாற்றுவார் என்றால், இயேசுவையே நம்பிக்கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையிலே இயேசு உனக்கு விடுதலை கொடுக்காமல் இருப்பாரா?
உன் உபத்திரவத்தை பார்க்காமல் இருப்பாரா? உன் பிரச்சனையை பார்க்காமல் இருப்பாரா? உன் வேதனையை பார்க்காமல் இருப்பாரா? உன் கஷ்டத்தை பார்க்காமல் இருப்பாரா? தைரியமாய் சொல்கிறேன், உன்னை காண்கின்ற தெய்வம் உன் உபத்திரவத்தையெல்லாம் மாற்றி உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தர அவர் நல்லவராயிருக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் உபத்திரவத்தை எல்லாம் மாற்றி அவர்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு வெளியே கொண்டு வந்து கானானுக்குள்ளே வைத்து அவர்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எல்லாம் கொடுத்து, அவர்களுக்கு வேண்டிய மன்னாவை கொடுத்து, அவர்களுக்கு வேண்டிய தண்ணீரை கொடுத்து, அவர்களுக்கு வேண்டிய காடைகளை கொடுத்து, அற்புதமாய் சத்ருவின் கைகளெல்லாம் மீட்டெடுத்து செங்கடல் வழியாய் பத்திரமாய் நடத்தி அவர் தலையை உயர்த்தினது போல இன்றைக்கும் கர்த்தர் உங்களை போஷித்து, உங்களை வழிநடத்தி, உங்களை ஆதரித்து, உங்களுக்கு புது பாதையை காட்டி, உங்கள் உபத்திரவத்தின் காரியங்கள்லாம் நீக்கப்பட்டு உங்களை ஆசீர்வதிக்க அவர் நல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை உபத்திரவப்படுத்தி வேதனைப்படுத்தும் பொழுது கர்த்தர் அவர் ஜனங்களெல்லாம் உபத்திரவத்தெல்லாம் பார்த்து சவுலை ரட்சித்து ஜனங்களுக்கு பெரிய விடுதலை கொடுத்தார். இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து உங்கள் உபத்திரவத்தை மாற்றி, உங்கள் கண்ணீரை மாற்றி, உங்கள் துக்கத்தை மாற்றி, சோத்திரம் உங்கள் வியாதியை மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க அவர் நல்லவராகவே இருக்கிறார். சோத்திரம். இரண்டாவதாக, எதை அவர் காண்கிறார்? எதை அவர் பார்க்கிறார்? லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் படிக்கும்பொழுது, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி பாடையை தொட்டு வாலிபனை உயிரோடு எழுப்பி கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நாயின் ஒரு விதவை அவன். ஏற்கனவே புருஷன் இறந்து போயிட்டார். இருந்த சொத்தெல்லாம் ஒன்று தான், ஒரே ஒரு சொத்து, பிள்ளை. அவருடைய கற்பனை எண்ணங்கள், என் பிள்ளை வளர்ந்து என்னை ஆளாக்கி என்னை நல்லா போஷித்து என்னை நல்லா வச்சுக்குவான்ற எண்ணத்தில் தான் அந்த அம்மா சந்தோஷமாக இருக்குது. புருஷன் இறந்ததை மறந்ததுக்கு காரணமே பிள்ளை இருக்கான். சரி, புருஷன் போனாலும் பிள்ளை இருக்கான், அவன் நம்மளை பார்த்துக்குவான், நம்மளை காப்பாற்றுவான் என்று சொல்லி அவ்வளோ தைரியமாக இருந்தால், நம்பிக்கையோடு இருந்தால். எனக்கு ஒரு மகன் இருக்கான், அவன் என்னை பாதுகாத்து கொள்வான் என்ற நம்பிக்கை அவனுக்கு 100க்கு 100 இருந்தது அவளுக்கு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனும் செத்து போகிறான். நம்பிக்கை முழுவதும் போச்சு. புருஷனும் போயிட்டாரு, பிள்ளையும் போயிட்டான். இனி வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இனி நான் எப்படி வாழ்வேன்? எப்படி நான் இந்த பூமியில் ஜீவனம் பண்ணுவேன்? எனக்கு யார் உதவி செய்வா? கொஞ்சம் இருந்த நம்பிக்கை, பையன் மேலே தான் கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது, அதுவும் அவனும் போயிட்டான். இனி எனக்கு நம்பிக்கை இல்லை, அவ்வளோதான், இனி முடிஞ்சு போச்சு. நான் என்னுடைய கற்பனை, அவள் இப்போ பிள்ளையை அடக்கம் பண்ண போகிறான். வாலிபனை அடக்கம் பண்ண போகும்போது என்ன நினச்சிட்டு போயிருப்பா தெரியுமா? பிள்ளையை அடக்கம் பண்ணிவிட்டு நம்மளை செத்து போயிடணும், அவனை அடக்கம் பண்ணிவிட்டு நம்மளை செத்து போயிடணுன்ற எண்ணத்தோடவே தான் போயிட்டுருக்கான். அமைதியாக போயிட்டுருக்கிறான். நம்பிக்கையில்லாத ஒரு கூட்டம், நம்பிக்கையில்லாத ஒரு ஸ்திரீ, நம்பிக்கையில்லாத ஒரு வாழ்க்கை போயிட்டே இருக்கிறார். இப்போ தான் இவ அடக்கம் பண்ண ஊரை விட்டு வெளியே போகிறா. இப்போது இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் ஊருக்கு உள்ளே வருகிறார்கள். இவள் வெளியே வருகிறாள், அவர் உள்ளே வருகிறார். பார்த்தார், இந்த அம்மாவை பார்த்தார். இந்த அம்மாவை பார்த்த உடனே மனிதர்கள் முகத்தை தான் பார்க்க முடியும். நம்ம ஆண்டவர் உள்ளத்தின் ஆழங்களை அறிந்து ஆராய்கிற தெய்வம். அந்த அம்மாவுடைய உள்ளத்தை பார்த்தார். நம்பிக்கை முழுசும் போச்சு இந்த பொண்ணுக்கு. இனி இவளும் செத்து போயிடுவாளோ? நம்பிக்கையற்ற அவருடைய வாழ்க்கை, நம்பிக்கையற்ற நிலையை, நம்பிக்கையற்ற காரியத்தை அவளுக்குள்ளே அவர் பார்த்து நிறுத்துறார். யாரும் போய் ரெக்கமெண்ட்லாம் பண்ணல. ஆண்டவா, இந்த அம்மாவுக்கு இருந்ததெல்லாம் அந்த ஒரு பையன் தான் செத்து போயிட்டான், நீங்கள் ஏதாவது ஒரு அற்புதம் செஞ்சு கொஞ்சம் காப்பாற்றி விடுங்களேன், உயிரோடு எழுப்பி விடுங்களேன். யாரும் எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லை. சீஷர்களும் கண்டுகொள்ளல, ஊருக்கு வெளியே அடக்கம் பண்ணவர்களும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, வருகிறவர் யாருன்னு கூட தெரியாது. பார்த்துக்கிடுங்க. இவர் வரார். இப்போ அந்த அவல நிலையை பார்க்குறார், அந்த நம்பிக்கையற்ற சூழ்நிலையை பார்க்குறார், அந்த பெண்ணினுடைய காரியங்களை பார்த்து நிறுத்துங்கப்பா சொல்ல. அவள் மேல் மனதுருகி. நம்முடைய ஆண்டவர் மனதுருகிற ஆண்டவர் ஐயா. நம்பிக்கையற்ற ஒரு குடும்பத்தை பார்த்து, மகளை பார்த்து, ஸ்திரீயை பார்த்து மனதுருகிறார். நிறுத்துங்க. பாடையை தொட்டார். அடுத்த வசனம் தம்பி. பாடையை கிட்ட வந்து பாடையை தொட்டார்.
அதை சுமந்து வந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது வாலிபனே எழுந்திருந்து உனக்கு சொல்லுகிறேன் என்றான். அந்த வாலிபன் எழுந்தான். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவன் தாயிடத்திலே ஒப்பு கொடுத்தான். எனக்கு அன்பானவர்களே, நம்பிக்கை இல்லாமல் வந்த அவளுக்கு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் உண்டு பண்ணினார். சோத்திரம். அவளுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லை. அவள்தான் எல்லாம் போச்சு என்பதை கர்த்தர் கண்டார். அவள் மேல் மனதுருகினார். சோத்திரம். நம்பிக்கையற்ற நிலையை கர்த்தர் கண்டு, நம்பிக்கையற்ற சூழ்நிலையை கர்த்தர் கண்டு அந்த ஸ்திரீக்கு ஒரு சுகத்தை கொடுத்து, ஒரு அற்புதத்தை செய்து நம்பிக்கையை ஊட்டி விட்டார். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட சில நேரங்களில் நம்பிக்கை போயிடும். நம்பியிருந்தவங்க போயிடுவாங்க, நம்பினதெல்லாம் போயிடும். இதை தான் நம்பியிருந்தேன், இவர்களை தான் நம்பியிருந்தேன், என் பிள்ளையை தான் நம்பியிருந்தேன், இன்னைக்கு எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுச்சு, எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சே. சோத்ரம். யோசேப்புக்கு கூட தரிசனம் காணும்போது, சொப்பனம் காணும்போதெல்லாம் இன்பமாக தான் இருந்தது. ஆனால் எல்லாம் ஆப்போசிட்டாக நடக்கும்போது அவனுக்குள்ளே இருந்த நம்பிக்கையே போயிடுச்சு. நான் நினைக்கிறேன், ஜெயிலுக்குள்ளேருந்து என்ன யோசிச்சுட்டு இருப்பான், என்ன ஆண்டவரே 11 கதிர்களும் வணங்குன்னு போட்டிருந்தது, எந்த மட்டும் நிற்குன்னு போட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கி அவனுக்கு 11 பேரும் நல்லா தான் இருக்கிறானுங்க, நான் தான் அடிமையாக வந்து இங்கே வேதனைப்பட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு இப்போ சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறேனேன்னு சொல்லி அவனுடைய நம்பிக்கை ஒரு வேளை கொஞ்சம் தடுமாற்றம் கூட அடைந்திருக்கலாம். ஆனால் அதை கர்த்தர் கண்டு நம்பிக்கையற்ற அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் கண்டு அடுத்த நாளிலே கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்தார். நகோமி எல்லாத்தையும் இழந்துட்டார், ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாம் போச்சு. புருஷன் போயிட்டார், பிள்ளைங்க போயிடுச்சு, சொத்து போச்சு, சுகம் போச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டேன், நம்பிக்கை இல்லை, இனிமேல் நான் வாழ்வேன் என்ற நம்பிக்கை இல்லை. மருமகிட்ட சொல்கிறா, ஈமா இனிமேல் எனக்கு என்ன இருக்குமா, ஒன்றும் இல்லை, இனி நான் ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து அந்த குழந்தைய நீங்கள் பையனை திருமணம் பண்ண அந்த நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கூட இல்லைம்மா, நீங்கள் உங்கள் வீட்டை பார்த்து போங்கன்னு சொல்கிறா. நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை. சோத்திரம். அப்போஸ்தலர் நடபடிகள் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், ஐ திங்க் 27ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் நினைக்கிறேன், 27-20 நினைக்கிறேன். அங்கே பவுல் சொல்வார், தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போயிற்று. நாம் பிழைப்போம் என்கின்ற யார் பவுல் சொல்கிறார், இனி நம்ம பிழைப்போம் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இல்லைப்பா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு நம்ம ஜோலி. இந்த மாதிரி நேரத்தில் நாம் கர்த்தர் என்ன பண்ணுறாரு தெரியுமா, தம்முடைய பிள்ளைகள் என்றைக்கு எப்பொழுது நம்பிக்கை இழக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்பிக்கையை உண்டு பண்ணும் வண்ணமாக ஒரு அற்புதத்தையும் அதிசயங்களையும் செய்கிறவராயிருக்கிறார். உங்கள் மேல் மனதுருகிறவராயிருக்கிறார். இன்றைக்கி நான் தீர்க்கதரிசனமாக சொல்கிறேன், எத்தனை குடும்பம் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. இனி பிழைப்போம், இனி வாழ்வோம், இனி முன்னேறுவோம், இனி கரை சேர்வோம், இனி தப்பித்துக் கொள்வோம், இனி என் பிள்ளைகளை வாழ வைக்க முடியும். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் போனதோ, இன்றைக்கு என் கர்த்தருடைய கண்கள் உங்களை காண்கிறது. என் ஆண்டவர் உங்களை பார்க்கிறார். நம்பிக்கை இல்லாத உன் வாழ்க்கையை கர்த்தர் கண்டு என்ன செய்கிறார் தெரியுமா, அப்படியே விட்டுறவர் அல்ல, உனக்கு மேல மனதுருகி உங்கள் மேல் ஒரு இரக்கம் பாராட்டி உங்கள் மேல் தயவு உண்டு பண்ணி மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய அவர் நல்லவராயிருக்கிறார். தைரியமாய் சொல்கிறேன், யாரெல்லாம் நம்பிக்கை இழந்திருக்கிறீர்கள், வியாபாரம் போச்சு, பிஸ்னஸ் போச்சு, வேலை போச்சு, பிள்ளைகள் போயிட்டார்கள், நம்பியிருந்த கணவன் போயிட்டார், சுகம் போச்சு, ஆரோக்கியம் போச்சு, இனி ஒன்றும் இல்லை, இனி நான் முன்னேற முடியாது, வளர முடியாது, வாழ முடியாது, தெரியல, யாரெல்லாம் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, சோத்திரம், இழப்பின் நிமித்தம் இனி நமக்கு ஒன்றும் இல்லைன்னு யாரெல்லாம் கவலையோடு இருக்கிறீர்களோ அவர்களை பார்த்து தான் கர்த்தருக்கு மனதுருகி மீண்டும் உங்களை தூக்கி எடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிமைப்படுத்த அவர் நல்லவராயிருக்கிறார். யோசேப்பை எப்படி உயர்த்தி ஆசீர்வதித்தாரோ அதே தேவன் இன்றைக்கு உங்கள் சத்துருக்களுக்கு மத்தியிலே, உங்கள் பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, உங்கள் நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே உங்கள் மேல் மனதுருகி உங்களை உயர்த்தி அழகு பார்க்க அவர் நல்ல ஆண்டவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கை தான் போச்சு, எல்லாம் போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு ஜோலி. நமக்கென்று ஒருவர் இருக்கிறார், நமக்கென்று ஒருவர் இருக்கிறார், நமக்கென்று ஒருவர் இருக்கிறார்.
நம்மேல் மனதுருகுகிறவர், நம்மிடத்தில் அவர் கடந்து வருகிறவராய், நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பானவர்களே, கவலைப்படாதீர்கள். உன் நம்பிக்கையற்ற வாழ்க்கையிலே, உன் நம்பிக்கையற்ற வாழ்வை கண்டு உன்மேல் மனதுருகி உனக்கு உதவி செய்ய அவர் நல்லவராக இருக்கிறார். 38 வருஷம் வியாதியில் கிடக்கிறான் மனுஷன். நம்பிக்கை போச்சு. எங்கே ஒரு 40 வயதில் போய் அவன் விழுந்திருப்பான்னு வச்சுக்கிடுங்க வியாதியில், இல்லை 30 வருஷத்தில் விழுந்திருப்பான்னு வச்சுக்கிடுங்களேன். அகைன் ஒரு 38 இயர்ஸ் காத்துட்ருக்கிறான் வேதனையில். 68 வருஷத்துக்கு அப்புறம் அவன் என்ன தோணும்? இனி எனக்கு என்னடா இருக்குது வாழ்க்கையில்? விடுதலை அடைஞ்சா என்ன, விடுதலை அடையல்னா என்ன, சுகம் கிடைச்சா என்ன, சுகம் கிடைக்கலனா என்ன, சாக போகிற வயது வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. இல்லை இல்லை, ஆண்டவர் பார்க்குறார் அவனை, அவன் சூழ்நிலையை காண்கிறார், அவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று பார்க்கிறார். பார்த்து வந்து சொல்கிறார், சுகமடைய விரும்புகிறாயா? ஆண்டவரே கலக்கும் போது யார் என்ன டே இந்த டைலாக்லாம் பேசாத, இதெல்லாம் நான் கேட்டேன். நான் ஒன்று சுகமடைய விரும்புகிறாயா? இல்லை ஆண்டவரே 38 வருஷமாக கிடக்கிறேன். டேய் தெரியும் எனக்கு, 38 வருஷமாக நீ இருக்கிறேன்னு தெரிஞ்சு தானே உன்னை தேடி வந்திருக்கேன். சுகமடைய விரும்புகிறாயா? ஆமாம் ஆண்டவரே, படுக்கை எடுத்து நடத்துப்போம். இன்றைக்கி ஆண்டுகிட்ட நம்ம டைலாக்லாம் சொல்ல வேண்டாம், நம்ம டைலாக்லாம் ஆண்டுக்கு தெரியும். நீ பட்ட வேதனைகள், நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட உபத்திரவங்கள், உங்களுக்கு என்ன நடந்தது, ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, எது நிமித்தம் உனக்கு இந்த பிரச்சனை, எல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாத ஒன்றுமில்லை. அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிற தெய்வம். சின்னதோ பெருசோ எல்லாம் தெரியும் அவருக்கு. சோத்திரம். உன் நம்பிக்கையற்ற சூழ்நிலையை கண்டு, அவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்பதை கண்டு, அவன் நம்பிக்கை போனது, அதை கண்டு ஆண்டவர் என்ன பண்ணுறார்? அவனுக்கு விடுதலை கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களையும் தேடி வந்து என் ஆண்டவர் உங்களுக்கு மனதுருகி உங்களுக்கு உதவி செய்ய அவர் நல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீர்கள். லாக்டவுன் ஆச்சு, சம்பளம் வரலையே, இனி என்ன பண்ண போகிறோம், வீடு வாடகை எப்படி கட்ட போகிறோம்? கவலைப்படாதே. உன் வேதனைகளை அவர் அறிகிறவர். உன் நம்பிக்கையற்ற வாழ்க்கையை அவர் அறிகிறவர். உன் நம்பிக்கையற்ற நிலைமையை அவர் அறிகிறவர். இனி எப்படி நடக்க போகிறேன்ற நிலையெல்லாம் கர்த்தர் அறிந்து உனக்கு உதவி செய்ய அவர் நல்லவராக இருக்கிறார். நகோமியை உயர்த்தின ஆண்டவர், யோசேப்பை உயர்த்தின ஆண்டவர், பவுலை தப்புவித்த ஆண்டவர், 38 வருஷமாய் வியாதியில் கடந்த மனிதனை பார்த்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் பார்த்து உங்களை சுகமாக்க அவர் நல்லவராக இருக்கிறார். தைரியமாக சொல்கிறேன், உன் உபத்திரம் இன்றைக்கு மாறும். உன் நம்பிக்கையற்ற நிலை இன்றைக்கு மாறும். நம்பிக்கையை ஊட்டுகிற ஆண்டவர் உங்கள் மத்தியில் இருக்கிறார். அவங்க சூழ்நிலாம் அறிந்து உங்கள் மேல் மனமிறங்கி உங்களுக்கு உதவி செய்ய அவர் நல்லவராக இருக்கிறார். ஆமென். மூன்றாவதாக அவர் இதை காண்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். இவங்க சூழ்நிலை என்னென்னா, நைட்டெல்லாம் பிரயாசப்படுறாங்க, மீன் பிடிக்க போயிட்டாங்க, ஒன்றும் கிடைக்கல பாருங்கள். இரவெல்லாம் ராமுழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. இவங்க வாழ்க்கை தோல்வி நிறைந்த வாழ்க்கை. இப்படி சொல்கிறேனே, வெறுமையான ஒரு வாழ்க்கை. வேலைலாம் செய்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, மீன்லாம் பிடிக்க போகிறாங்க, படகெல்லாம், ஒன்றும் சோம்பேறிங்கெல்லாம் கிடையாது. சோம்பேறியாக இருந்தால் சொல்லலாம். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க, நைட்டெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க, நைட் டியூட்டிலாம் செய்கிறாங்க, ஓவர் டைம்லாம் செய்கிறாங்க. ஆனால் ஒன்றும் கிடைக்கல. பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. ஒரு வெறுமையான நிலை, ஒரு தோல்வியான நிலை. சோத்திரம். வேலை செஞ்சாலும் கூலி கிடைக்கல, வெறுமையாய் கிடக்கிறார்கள். பாருங்கள், அடுத்த காலையில் வந்து வலையை அலசி கொண்டிருக்கிறார்கள், ஒன்றும் கிடைக்கல, வலையை அலசிட்டு இருக்க. 4ஆம் வசனத்தில் பார்த்தா தெரியும், அவங்க அலசிட்டு இருப்பாங்க. அப்போ தான் இயேசு வருவார். அப்படி இயேசு மெதுவாக வந்து, என்னப்பா பண்ணுறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? அப்போ தான் சொல்கிறான், ஒன்றும் கிடைக்கல ஆண்டவரே எங்களுக்கு. சரி பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. அவங்க முழுதும் கஷ்டப்பட்டுட்டு வந்து ஒன்றும் கிடைக்கலன்னா சந்தோஷமாக இருப்பானுங்க? நம்மளை எடுத்துக்கோமே,
மாதம் முழுதும் வேலை செஞ்சு கொரோனாப்பா பாதி பேமெண்ட் தான் கொடுப்பேன்னா சந்தோஷமாக வருவீங்களா? பரவாயில்ல, இதாவது கிடைச்சது சந்தோஷம் அப்படின்னு வருவீங்களா? எவ்வளோ திட்டுவோம். அதுவும் இந்த ஸ்கூலில் நடக்கிற அநியாயங்கள் ரொம்ப. வேலைக்கு பாதி அமௌண்ட்டு தான் கொடுப்பாங்க, பாவமாக இருக்கும். அது அந்த ப்ரைவேட் ஸ்கூலுங்களில் வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது கொடுக்குறாங்க அந்த ஸ்கூலே நடக்காமல் கொடுக்குறாங்கன்றது ஒரு பெரிய விஷயந்தான். ஆனாலும் நமக்கு சந்தோஷம் வராது. நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்போமா, பரவாயில்ல பாதியாவது கொடுத்தாங்களேன்னு. இந்த சீமோன் பேதுரும் அப்படி தான். நைட்டெல்லாம் கஷ்டப்பட்டு ஒன்றும் கிடைக்கலையேன்னு கவலையோடு நிற்கிற நேரத்தில் இயேசு வரார், பார்க்குறார். அவங்களுடைய வெறுமையை பார்க்குறார், அவங்க தோல்வியை பார்க்குறார், அவங்க எம்டியை பார்க்குறார். பார்த்த உடனே சொல்கிறார், நான் சொல்கிற இடத்துல போடுங்கப்பா, நான் சொல்கிற இடத்துல போடுங்க, போங்க வலையை போடுங்க, நான் சொல்கிற இடத்துல போடுங்கன்னு சொன்னான்னே. அவள் கீழ்ப்படிந்து போட்டார்கள். போட்ட பிறகு வேதம் சொல்கிறது, படகு நிரம்பத்தக்கதாக, ஹல்லேலூயா, வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்களாம். சொத்திரம். எனக்கு அன்பானவர்களே, நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், என் ஆண்டவர் உன் வெறுமையை பார்க்கிற ஆண்டவர், உன் தோல்வியை பார்க்கிற ஆண்டவர். பார்த்துட்டு சும்மா போகிறவர் அல்ல. நான் இப்படி என் கற்பனையை சொல்கிறேன் வச்சுக்கிட்டீங்களேன். பேதுருவை மலையெல்லாம் அழைச்சிட்டு இருக்கிறார். இயேசு அதிகாலையில் அப்படி போகும்போது பேதுருவை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னப்பா பண்ணுற, வலை அழைச்சிட்டு, அப்படியா, சரி சரி போ அப்படின்னு போகிறவர் இல்லை. அவன் பார்க்குறான், உள்ளத்தை பார்க்குறாருங்க. இன்றைக்கி உங்கள் உள்ளத்தை பார்க்குறாரு. ஒன்றும் இல்லைன்றதை பார்க்குறாரு. வீட்டில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, வீட்டில் எண்ணெய் இல்லை, வீட்டில் ஒன்றுமே இல்லை. உன் வெறுமை, எவ்வளோ வேலை செஞ்சாலும் கிடைக்கல, எப்படி கடன் அடைக்க போகிறேன், எப்படி அதை செய்ய போகிறேன், எப்படி ஃபீஸ் கட்ட போகிறேன், எப்படி எலக்ட்ரிக் பில் கட்ட, உன் வாழ்க்கை முழுவதும் வெறுமை தான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் உன் வெறுமையை கண்டு சும்மா போகிறவர் அல்ல, உங்கள் வெறுமையை கண்ட தெய்வம் இன்றைக்கு உங்களை உங்களை மிகுதியாய் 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 கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதுதான் என் ஆண்டவருடைய பார்வை. ஹல்லேலூயா. அவர் உங்களை பார்க்கிற விதமே வித்தியாசம். உன் வெறுமையை கண்டு அவர் அப்படியே சாதாரணமாக போகிறவர் அல்ல, உன் வெறுமையை கண்டு உன்னை நிறைவாக்குகிற ஆண்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கு அதை தீர்க்க தரிசனமாகவே சொல்கிறேன் பாருங்கள். உங்கள் வீடு இன்றைக்கி வெறுமையாக இருக்கா, தோல்வியாக இருக்கிறீங்களா, எல்லாமே தோல்வியாக இருக்கா, எல்லாம் வெறுமையாக இருக்கா, நாம் முழுதும் கஷ்டப்படுறோம், எல்லாரும் கஷ்டப்படுறோம், 5 பேரும் வீட்டுக்குள்ள வேலைக்கு போகிறோம், ஆனால் ஒன்றும் சம்பாதிக்க முடியல, வீடு கட்ட முடியல, அதை பண்ண முடியல, இதை பண்ண முடியலன்னு நீங்கள் வேதனையோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வெறுமையை கண்ட தெய்வம் வலை கிழிந்து போகத்தக்கதாக நிறைவாக மிகுதியாக திரளாக நன்மையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் உங்களை நிரப்ப அவர் நல்லவராக இருக்கிறார். ஆமென். நம்முடைய ஆண்டவர் காண்கிற ஆண்டவர். என்னை கண்டவரை இவ்விடத்தில் கண்டேன் என்று சொன்னால் பாருங்க, நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கிறது, காண்கின்ற தெய்வம், காண்கின்ற இயேசு, காண்கின்ற தேவன். உன்னை கண்டவர் வெறுமையாக அனுப்புவதில்லை, உன்னை திருப்தியாக்கி அனுப்புவார். ஹல்லேலூயா. 3 நாள் கன்வென்ஷன் நடக்குது பார்த்துடுங்களேன். சொல்கிறார் ஆண்டவர், அப்பா இவங்களை இப்போ அனுப்பிவிட்டால் ரொம்ப பசியோடு போவாங்க, ஒன்றும் இல்லையாப்பா, ஏதாவது இருக்கா? அவனுங்க நம்ம ஆளுங்க 12 பேரும் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை ஆண்டவரே, நம்மளே இங்கே எம்டியாக இருக்கிறோம், நாம 3 நாள் உபவாசத்தில் தான் இருக்கோம் ஆண்டவரே, நமக்கே ஒன்றும் இல்லை, என்ன கொடுக்க போகிறோம்? இல்லை ஏதாவது இருக்கும் பாருங்கப்பா. அவருக்கு தெரியும் இங்கே ஏதோ ஒன்று இருக்குது, அவர் எல்லாத்தையும் அறிஞ்சு வச்சுருப்பார். அதில் பேதர் கொஞ்சம் வருத்தம் கூட, இவர் என்ன வனாந்திரத்தில் வந்து ஏதாவது இருக்கானா, எங்கே இருக்கிறதுன்னா கடலோரமாக 4 மீனை பிடிச்சி சுட்டு கொடுக்குறதுக்கு, ஒன்றுமே இல்லாத இடத்துல ஏதாவது இருக்குன்றாரு. அதுக்குள்ளேயே அந்திரையா போய் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டான். இங்கே ஒரு பையன்கிட்ட 2 மீன் 5 அப்பம் இருக்குது. சரி, அது வச்சு என்னத்த பண்ணுறது? 2 மீன் 5 அப்பத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? எல்லாம் மோந்துக்க முடியும்? இல்லை அதை கொண்டு வான்றார் இயேசு. பரவாயில்ல, அதை கொண்டு வா, அது இருந்தால் போதும், அதை வச்சு பெரிய காரியம் செய்யலாம். அதை தொட்டு ஆசீர்வச்சு எல்லாரையும் நல்லா 50 100 உட்கார வைங்கப்பா, வரிசையில் உட்கார வச்சு போடுறாங்க. 5000 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க பாருங்க. யாரையும் ஆண்டவர் வெறுமையாய் அனுப்புகிற ஆண்டவர் அல்ல, வெறுமையாக அனுப்புகிற ஆண்டவர் அல்ல, திருப்தியாக்கி ஃபுல்ஃபில் பண்ணுறார் பாருங்க ஆண்டவர். நிறைய அனுப்பிச்சு திருப்தியாக்கி வயிறு முட்டை சாப்பாடு கொடுத்து கையிலையும் கொடுத்து அனுப்புகிறார். போ, உன் வெறுமையை கண்ட தெய்வம் இன்றைக்கு உன்னை திருப்தியாக்கி அனுப்ப அவர் நல்லவராக இருக்கிறார்.
உன் உபத்திரவத்தை கண்ட தெய்வம் உன் உபத்திரவத்திலிருந்து உன்னை விடுவித்து உன்னை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். உன் நம்பிக்கையில்லாத சூழ்நிலையை அறிந்த தெய்வம் உனக்கு நம்பிக்கை ஊட்டும் வண்ணமாக உன்மேல் மனதுறங்கி உனக்கு உதவி செய்கிற நல்ல ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் ஒரு எண்ணம் வேண்டும். என்னை காண்கின்ற ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராயிருக்கிறார். என் உபத்திரவத்தை அவர் காண்பார், என் நம்பிக்கையில்லாத சூழ்நிலையும் அவர் காண்பார், என் வெறுமையும் அவர் காண்பார். கண்ட தெய்வம் வெறுமையாக என்னை விடுவதில்லை, என்னை ஆசீர்வதிப்பார் என்ற எண்ணம் நமக்குள்ளே இருக்கட்டும். தீர்க்க தரிசனமாய் சொல்கிறேன், இன்றைக்கு உங்கள் உபத்திரவத்தை கர்த்தர் மாற்றி, உங்கள் வேதனையை கர்த்தர் மாற்றி, உங்கள் இடுக்கத்தை கர்த்தர் மாற்றி, உங்கள் நம்பிக்கையில்லாத சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி, உங்கள் வெறுமையான பாத்திரத்தை கர்த்தர் மாற்றி, உங்களை இன்றைக்கு இப்போது இருப்பதை பார்க்கிலும் 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிமைப்படுத்தி உங்கள் சத்துருக்களுக்கு மத்தியிலே உங்கள் தலைகளை உயர்த்தி உங்களுடைய பெயர்களை பிரஸ்தாபப்படுத்த அவர் நல்ல தெய்வமாக இருக்கிறார். அவரை அண்டிக் கொண்டவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள். அவரை நம்பி வந்தவர்களை கர்த்தர் ஒரு நாள் வெட்கப்படுத்த மாட்டார், அவர்களை கைவிடவும் மாட்டார். அவர் சொன்னார், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்று சொன்ன தெய்வம். இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் குடும்பத்திலிருந்து உங்கள் உபத்திரவத்தை மாற்றி, உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி, உங்கள் வெறுமையை மாற்றி உங்களை உயர்த்தி கனப்படுத்துவார் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரில் செய்வாராக. ஜெபிக்கலாமா தெய்வ மக்களே? விசுவாசத்தோடு கண்களை மூடி ஜெபிப்போம். கர்த்தர் பெரியவர். வானத்துக்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் படைத்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல மனமகிழ்ச்சியின் காலை பொழுதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை காண்கின்ற தெய்வம் நீர். எங்கள் பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், ஒடுக்கம் எல்லாவற்றையும் கண்டு எங்கள் ஆண்டவரே நம்பிக்கையில்லாத சூழ்நிலையிலும் கண்டு எங்கள் வெறுமையும் கண்டு எங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், இன்றைக்கு இந்த ஆராதனையில் யாரெல்லாம் உபத்திரவத்தில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் நம்பிக்கை இழந்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் வெறுமையாக இருக்கிறார்களோ, அவர்களை உம்முடைய கண்கள் காண்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கண்கள் அவர்களை பார்க்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் உம்முடைய மக்கள் மேல் மனம் இறங்குகிறக்காய் ஸ்தோத்திரம். அவர்களுக்கு செய்கிற போகிற நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். அப்ப இன்றைக்கு ஆண்டவரே, தம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே வீடு ஆசீர்வதிக்கப்படட்டும், அவர்கள் திருப்தியாய் வாழட்டும் ஆண்டவரே. அவருடைய நம்பிக்கை ஆண்டவரே பெருகட்டும் ஆண்டவரே. எனக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அப்படி உபத்திரவத்திலிருந்தெல்லாம் விடுதலை தந்து தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. குடும்பத்தில் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து குறைவெல்லாம் நிறைவாக்கி தேவையை சந்தியும். இன்றைக்கு யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிறார்களோ அவருடைய வியாதிகளை நீக்குங்க ஆண்டவரே. யாரெல்லாம் கடனோடு இருக்கிறார்களோ கடன்களை மாற்றுங்க ஆண்டவரே. யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறார் எல்லாரையும் மாற்றுங்க ஆண்டவரே. இந்த வியாதியின் சீற்றங்களை அழித்து போடும் ஆண்டவரே. சபை ஒவ்வொரு சபையிலும் ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க ஆண்டவரே. எல்லா சபையில் இருக்கிற விசுவாசிகள், எல்லா ஊழியக்காரர்களுக்காக கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. தேசத்துக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். தேசத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தேசத்தில் ஒரு செழிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே, சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. சோத்திரம். சமாதான கேடுகளை அப்புறப்படுத்தும் ஆண்டவரே. தலைவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அப்ப விசேஷமாய் ஜெப வீட்டுக்குள்ளே ஒரு சிலர் சுகமினமாக இருக்கிறார்கள். ஜாய் சந்திரசேகர் பரிபூர்ண சுகம் கொடுங்க ஆண்டவரே. சோபா சிஸ்டருக்கு பரிபூர்ண சுகம் கொடுங்க ஆண்டவரே. ராஜரத்னம் ஐயாவுக்கு நல்ல பரிபூர்ண சுகம் கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வேதனையோடு இருக்கிற மக்களுடைய கண்ணீரெல்லாம் துடைத்து நாமத்தை மேம்படுத்தும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து குறைவை நிறைவாக்கி தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. பாதுகாத்துகள் இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சேர்ந்து நாம் சொல்வோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவின் அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடு இன்றும் என்றும் சதா காலமும் தங்கியிருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நம்மை காண்கின்ற தெய்வம் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். உங்களை காண்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். உபத்திரவம், நம்பிக்கையில்லாத சூழ்நிலை, வெறுமை எல்லாவற்றையும் பார்த்து இந்த நாட்களில் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். சந்தோஷமாக இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். நமக்கு ஒருவர் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரியவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். ஒருவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். புதன்கிழமை சந்திக்கலாம். கர்த்தர் பெரியவர். காட் பிளஸ் யூ. இயேசு போதும் எனக்கு, அழியும் உலகினிலே வேறே ஒன்றும் வேண்டாம். இயேசு போதும் எனக்கு, இயேசு போதும் எனக்கு, அழியும் உலகினிலே வேறே ஒன்றும் வேண்டாம். இயேசு போதும் எனக்கு. கண்கள் காணும் பூமி மீது யாவும் நிலைப்பதில்லை. அழிய ஒன்று தருவார் என்று இயேசுவை நடுவேன். கண்கள் காணும் பூமி மீது யாவும் நிலைப்பதில்லை. அழிய ஒன்று தருவார் என்று இயேசுவை நடுவேன். இயேசு போதும் எனக்கு, அழியும் உலகினிலே வேறே ஒன்றும் வேண்டாம். இயேசு போதும் எனக்கு. உடுப்பு மாறும், நட்பு மறையும், உறவு நிலைப்பதில்லை. மாறாதொன்று நிலைப்பதுண்டு, பெற்றுக்கொள்ள வந்தேன். உடுப்பு மாறும், நட்பு மறையும், உறவு நிலைப்பதில்லை. மாறாதொன்று நிலைப்பதுண்டு, பெற்றுக்கொள்ள வந்தேன். இயேசு போதும் எனக்கு, அழியும் உலகினிலே வேறே ஒன்றும் வேண்டாம். இயேசு போதும் எனக்கு. காடும் வீடும் சீரும் சிறப்பும் கூட வருவதில்லை. ஒன்றே ஒன்று வருவதுண்டு, இயேசுவின் அன்பு. காடும் வீடும் சீரும் சிறப்பும் கூட வருவதில்லை. ஒன்றே ஒன்று வருவதுண்டு, இயேசுவின் அன்பு. இயேசு போதும் எனக்கு, அழியும் உலகினிலே வேறே ஒன்றும் வேண்டாம்.
இயேசு போதும் எனக்கு, இயேசு போதும் எனக்கு. அழியும் உலகினிலே வேறே ஒன்றும் வேண்டாம், இயேசு போதும் எனக்கு. மாறிவரும் சூழல். மாறாதவர் இயேசுவை ஆராதிக்க ஒன்றாய் கூட இயலாத சூழ்நிலை. ஆனால் கர்த்தரை ஆராதிக்க, அவர் வார்த்தையை தியானிக்க, ஜெபிக்க நாம் இணைந்திருக்க முடியும். நம்முடைய பெதஸ்தா பிரேயர் ஹவுஸ் யூடியூப் சேனலில் ஒளிபரப்பாகும் பாஸ்டர் பென்னி லாரன்ஸ் அவர்கள் அளிக்கும் தெய்வ செய்திகள், ஞாயிறு ஆராதனை, காலை தியானம், சிறுவர் நிகழ்ச்சிகள், இவை அனைத்தையும் கண்டு ஆசீர்வாதம் பெறுங்கள். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க நம்முடைய பெதஸ்தா பிரேயர் ஹவுஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.